ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மண்டே எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். சுட சுட சாதங்க, சுட சுட சாதம் வடித்து வச்சுருக்கோம். அப்புறம் வெண்டைக்காய் காரக்குழம்புங்க. வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா காரசாரமாக வெண்டைக்காய் காரக்குழம்பு வச்சுருக்கோம். அப்புறம் சவுச்சவ் கூட்டுங்க. சவுச்சவில் கேரட் எல்லாம் போட்டு சிறுபருப்பு எல்லாம் போட்டு சவுச்சவ் கூட்டு வச்சுருக்கோம். அப்புறம் அவரைக்காய் பொரியலுங்க. தேங்காய் எல்லாம் போட்டு அவரைக்காய் பொரியல் வச்சுருக்கோம் இன்னைக்கு. அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியலுங்க. உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுருக்கோம் இன்னைக்கு.